ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு பெட்டர் தென் ஃபென்டாஸ்டிக். ஸோ இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா வண்டலூர் ஜூ தான் போயிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் நாங்கள் போனோன்னா லைன் சஃபாரி போனோம். ஒரு வேனில் வந்து டிக்கெட் வாங்கிட்டு ஒரு 20% பர் வேனுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு காட்டுக்குள்ளே மாதிரி ரொம்பவே நல்லா இருந்தது. ரொம்ப நேச்சுரலாக நிறையா டியர்ஸ் அண்ட் லைன்ஸ் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அந்த லைன் பேர் ஷங்கரான்னு சொன்னாங்க. இட் வாஸ் ஸோ குட். கிட்ஸுக்கு டெஃபினட்டாக ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஸோ முன்னாடியே டிக்கெட்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணியும் வாங்கிக்கலாம், இல்லை நீங்கள் நேரில் போயும் வாங்கிக்கலாம். ஸோ வாங்கிட்டு உள்ளே போனீங்கன்னா லைன் சஃபாரி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பைசைக்கிள்ஸ் சைக்கிள்ஸ்லாம் வந்து அவைலபிளாக இருக்கும். இல்லைன்னா பைசைக்கிள்ஸ் வேணுன்னா நம்மளுக்கு வெஹிக்கிள்ஸ் கூட இருக்கும். அதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு போனீங்கன்னா நிறையா பேர்ட்ஸ், நிறையா வைல்ட் அனிமல்ஸ்லாம் டெஃபினட்டாக ஒரு குட் வீக்கெண்டாக இருக்கும். சென்னை பக்கத்தில் இருந்தீங்கன்னா இல்லை சென்னை வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல ப்ளேஸாக இருக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ண. டெஃபினட்டாக கிட்ஸ் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தேங்க்யூ.
இங்க பாரு. இங்க திரும்ப. அப்பா இங்க தான். போடா. பாரு திரும்பி பாரு. என்ன செட் பண்ணுது? எங்க பாரு திரும்பி பாக்க செய்ய நாங்க பாரு. வாடா. வா வா. தாத்தா அடுத்து வா. இங்க பாரு அங்க பாப்பா. ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. சேவன் இங்க பாரு. சேவன் இங்க பாரு. பாப்பா கேப் உள்ள அங்க பாரு நீ கேப் உள்ள இங்க தான் இருக்கு. இது பேர் என்ன? பாரு என்ன கொஞ்சம் அண்ணா இந்த சிங்கத்து பேர் என்னன்னா? சங்கர். சங்கர். இந்த சிங்கம் தான் காணாம போச்சு. பீச் டைம்ல அது என்னடா இருக்காங்க? சிம்பா எங்க? அது பேர் அந்த சிங்க லைன் பேர் சங்கரா. பிளாக் கலர்ல சரி போலாமா? அதோட வீடு அது உள்ள பையன அப்பா எங்கப்பா? சபானா உள்ளே போக கூடாதுங்க வாடா. ஆமா லாக் பண்ணி வச்சிருக்காங்க எல்லாம் பறந்துரும்ல.
எங்கே போகிறீங்க? புளி அதெல்லாம் சாப்பிடாது. போயிடுச்சு அது. Let's go. கத்து சார், நீ இப்போ கடிச்சு பார்த்தியா? ஒரே ஒரு சின்ன டோனில் கட்டுச்சு. இப்போ கேட்டுச்சா? இப்போ கேட்டுச்சா? அதெல்லாம் குட்டியில் போடு. அப்படியா? எனக்கு நான் இல்லை. அப்போ நம்ம கௌமா வீட்டுக்கு போய்
பெருசு மனிதனா சொன்னா தண்ணி தண்ணி எப்படி குடிக்கிறது? எங்கே ஆ இங்கே பாருங்க மேலே படுத்துருக்கு. தண்ணிக்குள்ள இருந்தா அப்புறம் பாசம் பிடிச்சி இன்னும் வாழு கீழே தெரியல. யோசிச்சு பாரு, நம்ம முழுங்கினா கூட அதை கண்டுபிடிக்கணும். நம்ம ஹைட் அப்படியே முழுங்கி வச்சுக்கோங்க. இல்ல ப்ரோக்கடை எல்லாமே ஃபிஷ் தான். காமி செய்யும் காமி. இதே பிளாக் கலர் இருந்துச்சான். மேபி தண்ணிக்குள்ள முக்கிட்டு வந்தங்காட்டி பிளாக் கலர் இருந்திருக்குமா? பேபி ரைனோஸ் ஆல்சோ தேர். இப்போ தான் வந்து பெருசாக இருக்கும் உன் ஹைட்டுக்கு. இதுக்கு மனுஷங்களே பிடிக்காது. சேன் ஜீப்ரா பாத்தியா? கரெக்டாக சொல்லடா, இதான்டா ஜிராஃப்.